10 9 8 7 6 5 4 3 2 1. வெல்கம் டு நியூ காலன் டிவிஎம். இன்றைக்கி நம்ம என்ன வண்டி எடுத்து வந்திருக்கோம் அப்படின்னாக்கா சோனாலிகாவில் RX42 எடுத்து வந்திருக்கோம். வண்டி மேனுஃபேக்சரிங் இயர் 2021. வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2022 ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. வண்டிக்கு ஓனர்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. குடியாத்தம் ஃபினான்ஸில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா லோன் முடித்து செட்டில்மெண்ட் வச்ச வண்டிக்கு இருக்குது. வண்டியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா டாப்பு கம்பெனி கண்டிஷன் என்னவோ அதே மாதிரி இருக்குது. வண்டி ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்கு. வண்டியில் டயர்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 13 சைஸ் டயர் போட்டிருக்காங்க. வண்டிக்கு டயர் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு 80+ இருக்கும். ஐடியா இருந்துச்சுன்னா கஸ்டமரோட காண்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கால் பண்ணி பேசுங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 4,60,000 சொல்கிறாங்க. ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து ஆகும். உங்கள்கிட்ட இந்த மாதிரி பழைய வண்டி இருக்கிறத சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சேனலோட காண்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுக்கு உங்கள் வண்டி டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வீடியோ க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன். இதுக்கு ஃபீஸ்லாம் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங்.